ஸோ ஹாய் ஹலோ எவ்ரிஒன், எல்லோருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, வேலூர்லேருந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம், தருமபுரி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த பஸ் வந்து ஒரு எல்லோ கலர் பஸ். இந்த பஸ்ஸில் நானும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன், பட் இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்கு. பட் பஸ் வந்து நான் ஏதோ சுமாராக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் கம்ஃபர்ட் வைஸ் இவ்வளோ நேரம் நான் ட்ராவல் பண்ணிட்டு தான் வந்தேன். கம்ஃபர்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. அண்டு பஸ்ஸில் உட்காந்துருக்கிறப்ப அந்த ஷேக்கிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்பவே நல்லா தான் இருக்குது பஸ்ஸோட பாடி பில்டெலாம். பட் ஒரே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த சீட்டுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த ராட் வந்து விண்டோ ராடு, அந்த ராடு வந்து உள் பக்கமாக கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கை வைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2 பேர் உட்காந்து போகிறப்ப கை அந்த சைடு ஒருத்தர் உட்காந்துட்டாங்க, இந்த சைடு ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னா அவங்க வந்து கை வச்சு இந்த சைடு நம்மளோட 2வது சீட்டில் பாதிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸோட பாடி பில்டு வந்து கேஎம்எஸ் கோச் பில்டர்ஸ். ஸோ நான் காமிக்கிறேன். ஸோ அவங்க தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் வந்து நமக்கு சென்னையிலேருந்து தர்மபுரி போகிற பஸ்ஸு. ஸோ இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பஸ்ஸோட ட்ராவல் வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பாருங்கள். எனக்கு வந்து இந்த பஸ்ஸு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா. ஸோ உண்மையாக சொல்லணுன்னா, நான் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் இவ்வளோ லேட்டாக ஏன் ட்ராவல் பண்ணேன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, நல்லாவே பாடி பில்ட் இருக்குது. அண்ட் ஆல்சோ என்ஜின் வந்து இதுக்கு ஸ்பீடு வந்து லாக் பண்ணியிருப்பாங்க போல். ரொம்ப கம்மியாக தான், ரொம்ப நார்மலான ஆவரேஜான ஸ்பீடில் தான் போகிறாங்க. சரி, ஓகே ஃபைன், நம்மளுக்கு கம்ஃபர்ட் இருந்தால் போதும் அப்படின்னு தோணுச்சு. நல்லாவே இருக்குது பஸ்ஸும். ஸோ பாடி பில்ட் நல்லாவே இருக்குது. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே ஃபாலோ பண்ணிக்கிங்கப்பா. சொல்ல மறந்துட்டேன், அடிக்கடி மறந்துடுறேன்ல. சரி, ஓகே, நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி, ஓகே, பண்ணுங்க. லவ் யூ ஆல் கைஸ், பாய். இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்ம ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து நம்ம சேனலில் வந்து புதுசாக ஒரு விஷயத்த இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இருக்கிற ஊருக்கும் போக போகிற ஊருக்குமான ஹிஸ்ட்ரியை வந்து எல்லா வீடியோலையுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எப்படி வரவேற்பு கொடுப்பீங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே நான் கூகுளில் சர்ச் பண்ணி அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப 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 ஷார்ட்டாக உங்களுக்கு எப்படி கன்வே பண்ண முடியுமோ அந்த மாதிரி தான் கன்வே பண்ணுறேன். மேக்ஸிமம் 2 மினிட்ஸில் 2 ஊரை பற்றியுமே 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்க்குள்ளே நான் சொல்லி முடிச்சிடறேன். ஸோ இந்த ஃபஸ்ட் வீடியோவில் மட்டும் தான் கொஞ்சம் லெந்தாக போகும். அடுத்த வீடியோவில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். மெயினாக நம்ம அந்த ஊரோட ஹிஸ்ட்ரி அண்ட் அந்த ஊரில் என்ன ஃபேமஸ் அண்ட் அந்த ஊரில் வந்து சைட் சீயிங் ஸ்பாட்ஸ் எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஏரியாலாம் சுற்றி பார்க்கலாம், அங்கே என்னென்னலாம் ஃபேமஸான விஷயங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோலையும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வேலூர் அண்ட் தர்மபுரி இந்த 2 ஊரை பற்றியும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வேலூரை பற்றி பார்க்கலாம். ஸோ வேலூர் வந்து 2000 வருஷம் பழமையான சிட்டி தாங்க வேலூர். ஸோ வேலூரில் இருக்க டெம்பிள்ஸ் அண்ட் மெமோரியல் ஸ்டாச்சுஸ் எல்லாமே பல்லவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமான ஒன்று தான் வேலூர் ஃபோர்ட். ஸோ வேலூர் சிட்டி வந்து லெதர் இண்டஸ்ட்ரியில் லீடிங் எக்ஸ்போர்ட்டர்ஸ். இங்கே நிறைய ரிலீஜியஸ் பிளேசஸ்லாம் இருக்குது. இது எதுவும் மிஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நான் மிஸ்டேக் பண்ணால் கூட இன்னொருத்தருக்கு கன்வே ஆகிறப்ப அது கரெக்டாக போகணும் அப்படின்றதுக்காக நான் உங்கள்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து வேலூரில் இருக்கிற சைட் சீயிங் ஸ்பாட்ஸ் அதை பார்க்கலாம். ஸோ சைட் சீயிங் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முக்கியமாக நீங்கள் போக வேண்டிய விஷயங்கள் டெம்பிள். ஸோ டெம்பிள்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலக்ஷ்மி கோல்டன் டெம்பிள், ஜலகண்டேஸ்வரர் டெம்பிள், தென்வெங்கடாச்சலபதி டெம்பிள், இதெல்லாம் ஃபேமஸான டெம்பிள்ஸ் வேலூரில் இருக்கிறது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா வேலூர் ஃபோர்ட் அண்ட் அமிர்தி ஜுவாலஜிக்கல் பார்க். ஸோ இந்த ரெண்டுமே அங்கே வந்து இன்னொரு செகண்ட் ஃபேமஸான ஒரு விஷயம். மெயின் வந்து டெம்பிள் தான். டெம்பிளுக்கு அடுத்து இந்த 2 விஷயம் ரொம்ப ஃபேமஸான விஷயம். ஸோ இது போக வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போனீங்க அப்படின்னா குடியாத்தமில் குட்டியாக ஒரு தீம் பார்க் இருக்குது. இது வந்து ரெகுலராக இருக்கா என்னன்றது தெரியல. வேலூர்லேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஸோ இது வந்து மகேந்திரா தீம் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா வெயில் டைமில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே ஒரு வாட்டர் கேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் விளாட்லாம். ஸோ அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். ஸோ வேலூரோடது இதோட முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தர்மபுரியை பற்றி பார்க்கலாம். ஸோ தர்மபுரி வந்து ஃபஸ்ட்டு வந்து சேலமோட சேர்ந்து தான் இருந்துச்சு. ஸோ 1965க்கு மேலே தான் தர்மபுரி வந்து செப்பரேட் டிஸ்ட்ரிக்டாக மாற்றினாங்க. ஸோ அது வரைக்குமே சேலம் டிஸ்ட்ரிக்டோட சேர்ந்தா இருந்துச்சு. தர்மபுரி டிஸ்ட்ரிக்டோட ஓல்டு நேம் வந்து தகட்டூர். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதெல்லாமே கூகுளில் பார்த்து தான் நான் ரிசர்ச் பண்ணேன். ஸோ பார்க்குறப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள் நிறையவே கிடைக்குது. ஸோ தர்மபுரியில் இருக்க சித்தேரி ஹில்ஸ்
ஹில்ஸ் அண்ட் வத்தலமலை ஹில்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அந்த இடம்லாம் ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ். ஸோ அங்கெல்லாம் போய் விசிட் பண்ணலாம். ஸோ வத்தலமலை ஹில்ஸ் அப்படின்றது நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டோரி ஒன்று கேட்டிருந்தேன். ஸோ அதில் தான் பார்த்தேன். ஸோ அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேங்கோஸ் வந்து இங்கேருந்து தான் நிறைய ஊருக்கு வந்து செல் பண்ணுறாங்க. உங்கள் ஊரை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் மிஸ் பண்ண விஷயங்கள் நிறையவே இருக்கலாம். நான் குட்டியாக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்போ வந்து வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள்.